நற்பவி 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 தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அதாவது இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீடியோவில் சொந்த வீடு, சொந்த இடம், சொந்த மனை நமக்கு அமைய வேண்டும். ஒரு சில பேருக்கு ஜாதகத்தில் அதற்கான கொடுப்பினை இருந்தால்தான் வீடோ மனையோ இடமோ கிடைக்கும். மிக முக்கியமாக சதுர்த்தாம்சம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வர்க்க சக்கரத்தில் அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கிரகமாவது ஆட்சியோ உச்சமாக இருந்தால் அவர்களுக்கு வீடு மட்டுமல்ல வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இன்னொன்று ஜாதக இதில் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். 4ஆம் இடத்துக்குரியவர் அவர் நீச்சமாகக்கூடாது, இல்லை மறையக்கூடாது, இல்லை அதே மாதிரி அவர் நல்ல இடத்துல இருக்கணும், பகை கிரகத்தில் இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான இதெல்லாம் ஜாதக அமைப்பு படியான இது. அதே மாதிரி செவ்வாயின் நட்சத்திரங்கள் என்று சொல்லப்படக்கூடிய மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், இதில் ஏதாவது ஒரு கிரகம் நல்ல பகை கிரகமாக இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அதுவுமே அவர்கள் வீடு வாங்குவார்கள், மனை வாங்குவார்கள், இடம் வாங்குவார்கள். இல்லை செவ்வாயை வைத்து தான் வீடு மனை யோகம். ஏன்னா செவ்வாய் என்பவர் பூமிகாரகன் அப்படிங்கிறதுனால அவை எங்கே இருக்காரோ, அவர் எங்கே அமர்ந்திருக்காரோ அவர் நீச்சமாகக்கூடாது, அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கின்றது. மறையக்கூடாது என்ற ஒரு ரூல் இருக்குது. இது ஜாதகம் சம்மந்தப்பட்ட இது அப்படியே நம்ம ஓரமாக வச்சுருவோம். ஜாதகத்தை அந்த கொடுப்பினே இல்லை, அப்போ நான் வீடு வாங்க முடியாதா, இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்போ நான் எப்படி இது பண்ணுறது அப்படிங்கிறதுலாம் இருக்கும். விதி விலக்கு இருக்கின்றது, இது ஜாதகத்திலேயே இல்லை. தெய்வாதீனமான விஷயங்கள். இப்போ மண்ணச்சநல்லூர் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது, திருச்சி பக்கத்தில் இருக்குது. திருச்சியிலேருந்து துறையூர் போகிற வழியில் மண்ணச்சநல்லூர் பூமிநாதர் கோயில். ஏன் இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, முதல்ல நான் வீடு வாங்க போகும்போது நான் ஒரு சென்னையில் ஒரு வீட்டில் லீஸுக்கு இருந்தேன். அந்த லீஸுக்கு இருந்த வீடையே நான் வாங்கக்கூடிய சூழ்நிலையாச்சு. அப்போ நான் வாங்கியிருந்த சம்பளம் மிகவும் குறைவு, லோன் போட்டு தான் வாங்கணும். அப்போ லோன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது, இழுபறியாக இருந்தது. அப்போ நம்மளால் இதெல்லாம் வாங்க முடியுமா, நம்ம இது அகலக்கால் வைக்கணுமா அப்படிங்கிறப்பெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தப்பந்தான் எனக்கு இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சு, அந்த கோயில் அப்போ ஆரம்ப காலத்தில் எப்படின்னா, எந்த இடம் வாங்குறீங்களோ அல்லது வீடு வாங்குறீங்களோ இல்லை மனை வாங்குறீங்களோ அங்கேருந்து மண் எடுத்துகிட்டு இந்த கோயிலில் போட்டு இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மண் எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சு அந்த இடத்துல போடணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ மக்கள் நாளாக கோயிலில் உள்ள மண் எல்லாத்தையும் எடுனா என்ன, ஒரு கைப்பிடி எடுத்தால் பரவாயில்ல, நிறைய பேர் தோண்டி எடுக்கிற. அதுக்கப்புறமா இந்து அறநிலையத்துறையும் சரி, அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த கோயில் சார்ந்தவர்களும் சரி, அந்த ஃபார்முலாவையே இப்படிலாம் இருந்தால் மண்ணெல்லாம் தோண்டி எடுத்துடுறாங்க இவங்க அப்படின்ட்டு அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ வெறுமனா தரிசனம் மட்டும்தான். நீ எங்கேருந்தும் மண்ணையும் எடுத்துகிட்டு போட வேண்டியதில்லை, இங்கேருந்தும் மண் எடுத்துகிட்டு போவேனான்னு நிறுத்திட்டாங்க. அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் பண்ணும்போது எந்த இடம் மனை வாங்குகிறோமோ அங்கேருந்து நம்ம மண்ணை எடுத்துகிட்டு போய் அங்கே போட்டு கோயிலில் போட்டுட்டு மண்ணை கோயிலில் இருந்த மண் எடுத்துகிட்டு போய் அந்த மாதிரி பண்ணுற ஒரு ஐதீகம் இருந்தது. இன்றைக்கி அது கிடையாது. இன்றைக்கி தரிசனம் தான். வீடை வாங்கிட்டோம், இல்லை இடமா வாங்கிட்டோம், இல்லை மனம் வாங்கிட்டோம்னா திரும்ப நன்றி செலுத்துதல். யாருனாலும் நன்றி செலுத்துதல்ங்கிறது, நன்றி உணர்ச்சிங்கிறது ரொம்ப மிக முக்கியமாக இருக்க வேண்டும். இன்றைக்கி அது யாருக்குமே கிடையாது, நிறைய பேருக்கு கிடையாது. டோட்டலாக சொல்லணும்னா நிறைய பேர் கிடையாது. டெய்லி நம்ம எந்திரிச்சு நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்கிறோமா, இல்லை இந்த நாளுக்கு நன்றி சொல்கிறோமா, எல்லாருக்கும் கிடையாதுன்னா அதை தான் சொல்கிறேன். நானும் அப்படிப்பட்டவனாகத்தான் இருந்திருக்கின்றேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விஷயங்கள்லாம் தெரிந்த பிறகு, கேள்விப்பட்ட பிறகு, படித்த பிறகு, கற்றுக்கொண்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொண்டிருக்கின்றேன். எல்லா விஷயத்திலும் மாற்றிக்கொண்டிருக்கின்றேன். எனக்கு தெரிந்தவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்துட்டுருக்கின்றேன். இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த மண்ணச்சநல்லூர் கோயில் திருச்சி பூமிநாதர் கோயில். இங்கே நீங்கள் போய் வேண்டிக்கிட்டு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், மனம் வாங்கணும்னு நினச்சி சொன்னீங்க அப்படின்னா, அவர்கிட்ட கோரிக்கை வச்சிங்க அப்படின்னா அது விரைவில் நடக்கும். நடந்து முடிந்த பிறகு அவருக்கு போய் நம்ம அபிஷேகம் பண்ணணும். இதுதான் மெயின். இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை கட்டின வீடாக வாங்கினாலும் சரி, அப்பார்ட்மெண்ட்டாக வாங்கினாலும் சரி, இல்லை எந்த மாதிரியானது மட்டும் இல்லை,
கோர்ட்டு கேஸ் வில்லுங்க இருக்கும் இல்லையா, சொத்து தகராறு, அந்த தகராறு, இடத்தகராறு, இவன் அவன் மேலே கேஸ் போட்டான், இவன் அவன் மேலே என் சொத்து மேலே கேஸ் போட்டான், இதை மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும். இதற்கும் அங்கே ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். கிடைக்கிற வரைக்கும் அந்த கோயிலுக்கு போயிட்டே இருக்கணும். இங்கே என்னன்னா, ஒரு தடவை போயிட்டு திருச்செந்தூர் போக சொன்னாங்க, திருச்செந்தூர் போனேன் குழந்தை பாக்கியத்துக்குன்னு, எனக்கு நடக்கலை, அப்படிலாம் கிடையாது. ஒரு பரிகாரம் என்றால் நடக்கும் முறைக்கு செல்லுங்கள். ஒரு தடவை பண்ணிட்டேங்க, நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடியே காளஹஸ்திக்கு நான் போன மாதம் தாங்க போனேங்க, இப்போ தாங்க போனேங்க, திருப்பதிக்கு இப்போ தாங்க போனேங்க. எதுக்கு திரும்ப சொல்கிறோம் அப்படின்னா, அந்த கட்டத்தில் அப்படிப்பட்ட கிரகங்கள் அமர்ந்து அதை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரியாக தான் ஒரு இது சொல்லுது. ஆனால் வந்து எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் மாதிரி நேற்று தாங்க நான் போயிட்டு வந்தேன், திரும்ப போங்க, நடக்கிற வரைக்கும் ஒரு விஷயம். ஆனால் ஒரு விஷயம் நடக்கணும்னு மட்டும் நினைக்கிறது, ஆனால் அதற்கான மெனக்கிடுதலே செய்யலைன்னா எங்கேருந்து நடக்கும்? எப்பொழுதும் கடவுளாகட்டும் அல்லது ஒரு பரிகாரமாகட்டும் திரும்ப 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 நடக்கும் வரைக்கும் செய்தால்தான் அது நடக்கும். அதற்கு முதல்ல பொறுமை இருக்கணும், அதுக்கு முதல்ல நம்பிக்கை இருக்கணும். என்னன்னா செஞ்சுட்டு சலிச்சிக்கக்கூடாது. அத்தனை சில பேர்லாம் வருவாங்க, நான் 100 ஜோசியரை பார்த்தேன், 200 ஜோசியரை பார்த்தேன், எனக்கு எதுவுமே நடக்கலை. 200 ஜோசியரை பார்க்கணுன்னு விதி இருக்கும்போது பார்த்து தானே ஆகணும். இந்த 200 ஜோசியரும் திட்டிகிட்டு இருக்குது, அதெல்லாம் நமக்கு தேவையா? நம்ம கர்மா அப்படி 200 பேர்கிட்ட போய் பணத்தை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இல்லை நமக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது, கிரக கோளாறுகள் இருக்கின்றது என்பது தான் அர்த்தம். இதையெல்லாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். இங்கே பேய்க்கும் பாரு நோய்க்கும் பாருன்னு எதுக்கு சொல்கிறாங்க? எல்லாம் வந்து அதில் விஷயம் இருக்கின்றது. எனவே வீடு மனை அமைவதற்கு மண்ணச்சநல்லூர், திருச்சி இந்த கோயிலுக்கு ரூட்டு கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், நல்லாவே அதில் எல்லாமே விலாவரியாக போட்டிருப்பாங்க. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். பிரேம்சந்த் நம்பிராஜன்.